உன் பக்தையை நீ ரொம்ப போட்டு சோதிக்காம யாரும் பாத்துறாத மாதிரி நல்லபடியா வீட்டுக்குள்ள கூட்டு போய் சேர்த்து விட்டுருப்பா முருகா. சாமி, ஐயா சிறுவாபுரி முருகா, யார் கண்ணில் பற்றக்கூடாதுன்னு உன்கிட்ட வேண்டனோ கரெக்டா அந்த சின்னையா கண்ணில் படுற மாதிரியே என்னை கொண்டு வந்து இப்படி கோத்து விட்டுட்டியே. உனக்கு வர வர என்கிட்ட இந்த மாதிரி திருவிளையாடல் நடத்தி வேடிக்கை பார்க்கறதே வேலையா போச்சுல்ல. இரு முருகா இரு. சின்னையா புயல் வேகத்துல வராங்களே, சமாளி, எப்படியாவது சமாளி. எங்க போயிட்டு வர நீ இப்போ? டெய்லி வாக்கிங் போ ஈஸ்வரின்னு டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, அதான் வாக்கிங் போயிட்டு வரேன். என்ன நீ வாக்கிங் போயிட்டு வரேன்னு அசால்ட்டா சொல்ற? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உன்னைய கார்லயே வாக்கிங் கூட்டு போயிருப்பேன்ல. யோ சின்னையா, யாராவது கார்ல வாக்கிங் போவாங்களா? கார்ல போனா அது டிரைவிங், நடந்து போனாதான் அது வாக்கிங். அப்படி ஒண்ணு இருக்குல்ல. ஐயோ, அது சரி, நடந்து போறதுதான் வாக்கிங்னாலும் நீ எதுக்கு தனியா போன? என்னையும் கூப்பிட்டு இருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன். ரெண்டு பேரும் அப்படி சோடியா வாக்கிங் போயிட்டு வந்திருக்கலாம்ல. ஐயா அப்படி இல்ல சின்னையா, அது நீங்க அத்தை ரூம்ல அத்தை கூட இருந்தீங்க, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தான் தனியா போயிட்டு வந்தேன். அது சரி, என்கிட்ட ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஐயோ, இந்த சின்னையா விட மாட்டேங்கிறாங்களே. ஐயோ சின்னையா, எனக்கு ஏற்கனவே ரொம்ப ரொம்ப டயர்டா இருக்கு. இதுல நீங்க வேற கேள்வி மேல கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்ணாதீங்க சின்னையா. இந்த கிரிமினல் வேற நின்னுட்டு இருக்காளே. சின்னையா, அந்த கிரிஜா அங்க நின்னு நம்ம பேசுறதெல்லாம் விட்டு கேட்டு வேவ பாத்துட்டு இருக்கா. இப்ப என்கிட்ட சண்டை வச்சுக்காதீங்க. அப்படியா? ஓஹோ, அது சரி. சரி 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 சரி, வாய்ஸே வாக்கிங்ல நல்லபடியா முடிஞ்சதுல? முடிஞ்சிருச்சு சின்னையா. சரி சரி, வா இங்க பாரு, தினமும் இப்படிதான் வாக்கிங் போனீங்க. ஓகேவா? வா இங்க பாரு, நீ பாட்டுக்கு வாக்கிங் போயிட்டு வந்துகிட்டே இரு. சரி. ஓகேவா? நீ எதுக்கு அங்கேயும் பாத்துக்கிட்டு இருக்க? நீ வா. போடி போ. உன்னை பத்தி விசாரிக்கதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என் புருஷன் அனுப்பி வச்சிருக்கேன். நீ யாருங்கிற உண்மை தெரியட்டும், அதுக்கப்புறம் நான் யாருங்கிற உண்மை உனக்கு தெரியும்டி.